என்னோட டெலிவரி பேக்கை பேக் பண்ண வேண்டிய டைம் வந்துருச்சு. பாப்பாவுக்கு தேவையானதெல்லாம் லிஸ்ட்டு போட்டாச்சு. அடுத்தது எனக்கு தான். ஸோ எனக்கு வந்து ஃபீடிங்கில் பார்க்கும்போது கொஞ்சம் நைட்டி மாதிரி இல்லாமல் ஒரு ஃப்ராக் மாடலில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து மனிஷா ஃபேஷன்ற இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் பார்த்துருந்தேன். ஒரே மாதிரி நைட்டியாக போட்டு போர் அடிச்சிருச்சு. சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து சென்டர் ஜிப் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கீழே வந்து ப்ளீட்ஸ் வச்ச மாதிரி ஒரு ஃப்ராக் மாடலில் வந்திருந்தது. 3 கலர்ஸ் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இதில் என்னென்னா நம்ம 2ஆக வாங்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்கும் வந்து பண்ணி தராங்க. நான் வந்து சைடில் வந்து பேக்கெட் இருக்கா அப்படின்னு பார்த்தேன், அதுவும் இருந்துச்சு. ஸோ கீழே ப்ளீட்ஸ் வச்ச மாதிரி பேக்கெட் வச்ச மாதிரி எனக்கு ஏற்ற மாதிரி இது வந்து ஃபுல் லென்த் கிடையாது, நீக்கு கொஞ்சம் கீழே வந்திருந்தது. ஃபீடிங்க்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும் சென்டர் ஜிப்பர் தான் சொல்லிட்டு இதுவே போட்டாச்சு. காட்டன் மெட்டீரியல் 280 ருபீஸ்ன்னும் போது வர்த்தாக இருந்துச்சு. சிங்கிளாக வாங்கும்போது 280 + 40 வரும். அதுவே டபுளாக வாங்கினீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்கும் வரும். செல்லர் டீட்டெயில் வீடியோவில் இருக்குது. பாய்.